मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சனபூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மா. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மசயா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமககரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கொரோனாங்கிற ஒரு பெரும் தொற்று உலகத்தில் பலவிதத்தில் தொந்தரவு பண்ணிட்டு
ஜனங்களுக்கு பலவிதத்தில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவை வெற்றி கொண்டு இந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் போய் நாம் சகஜ நிலையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பகவான பிரார்த்தனை பண்ணி ஆண்டவனோட அருளால தான் இதை நாம சாதிக்க முடியும். அதுக்காக பல ஆச்சாரியெல்லாம் பல விதத்துல நமக்கு பாராயணத்துக்கு பல விஷயங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம ஆதித்ய ஹிருதயம் அதை பாராயணம் பண்ண போறா. அதை நாம கேட்டு நாமளும் பாராயணம் பண்ணி சூரியனோட அருள்னால நாம ஆரோக்கியத்தை அடையலாம். காரணம் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரனான சூரியனால தான் அருளால தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு இந்த வியாதி எல்லாம் பெருந்தொற்றெல்லாம் போய் ஆரோக்கியம் ஏற்பட சூரிய நாராயணமூர்த்தியை இந்த ஆதித்ய ஹிருதயத்தினால வழிபடலாம். இந்த ஆதித்ய ஹிருதயம் ராமாயணத்தில் அகஸ்திய மகரிஷி ராமருக்கு உபதேசம் பண்ணது. அதாவது ராவணனை ஜெயிச்சு வீரராகவனா விஜயராகவனா வரணும் அப்படிங்கிறதுக்காக அகஸ்தியர் உபதேசம் பண்ணது. அப்படின்னா எவ்வளவு வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உயர்ந்ததான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பெங்களூர் பசவங்குடியில ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அப்படின்னு வச்சுட்டு பல இளைஞர்களுக்கும் இன்னும் உத்தியோகத்துக்கு போறவா பல பேருக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துருக்கார் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்ல அவர்களோட மாணவர்கள்லாம் அந்த திருப்பி சொல்றாப்புல இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நமக்கு அவா நமது பெரியவா வானொலிக்காக கொடுத்துருக்கா. அவளுக்கு நன்றியை தெரிவித்து இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இது ஒலிபரப்பப்படும். இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கறதையே நீங்களும் திருப்பி சொல்றாப்புல தான் அது இருக்கு. அதை சொன்னேன்னா சூரியனோட அருணால நாம இந்த கொரோனாங்கிற பெருந்தொற்றிலேருந்து மீண்டு நாம ஆரோக்கியத்தோட ஆயுசோட சௌக்கியமா இருக்கலாம்னு உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறோம். எல்லோரும் அவசியம் கேட்டு பயனடையணும். மற்றவர்களையும் கேட்க முடியுமா நீங்க சொல்லணும். அதே போல இதை தொடர்ந்து வரும் வாரங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இது மாதிரி முக்கியமான ஸ்லோகங்கள் பல ஆச்சாரியர்களெல்லாம் சொன்னதை நமக்கு வழங்கறதுக்கு இருக்கா. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வரும். அதை எல்லோரும் கேட்டு திருப்பி பாராயணம் பண்ணி பலனடைய முடியுமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ சத்குரு பரபிரம்ம தேவதாப்யோ நம. அத ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. ஸ்ரீமத் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஸ்ரீமதகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரம்மா தேவதா. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரம்மா தேவதா. அனுஷ்டுப்சந்தஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச சர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச சர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச
सर्वत्र जय सिद्धौ च पारायणे विनियोगः ध्यानम् ओम जपाकुसुम संकाशंकाश्यपेयम् महाद्युतिम् जपाकुसुम संकाश्यपेयम् महाद्युतिम् जपाकुसुम संकाश्यपेयम् महाद्युतिम् तबोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् ॐ ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् ॐ ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् चिन्ताशोकप्रशमनमायुर्वर्धनमुत्तमम् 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 रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् पूजयस्व विवस्वन्तम् भास्करम् भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तम् भास्करम् भुवनेश्वरम्
पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः
घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः नक्षत्रग्रहताराणावधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणामधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणामधिपो विश्वभावनः तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्न यामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने
तमाघ्नाय हिमघ्नाय शत्रुघ्नायामितात्मने कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः एन पापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च येन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव पूजयस्वै नमेकाग्रो देवदेवं जगत्पतिम्
पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रघृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणबध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति ब्रह्मस्वरूपबुदये मध्याह्ने तु महेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः
अस्तमाने स्वयं विष्णुस्त्रयी मूर्तिर्दिवाकरः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि तन्नो आदित्यः प्रचोदयात् तन्नो आदित्यः प्रचोदयात् तन्नो आदित्यः प्रचोदयात् आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि तन्नः सूर्यः प्रचोदयात् तन्नः सूर्यः प्रचोदयात् तन्नः सूर्यः प्रचोदयात् ॐ इत्यार्षे श्रीमद् रामायणे वाल्मीकीये आदिकाव्ये चतुर्विंशति सहस्रिकायां संहितायां युद्धकाण्डे आदित्यहृदयं नाम सप्तोत्तरशततमः सर्गः ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ பெரியவாச்சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாமஸ்ரீ கீர்த்தனம். கூரையெல்லாம் தொட்டு பார்த்தா நனைஞ்சிருக்கோம், வீட்டு ஓடெல்லாம் நனைஞ்சிருக்கோம், மரமெல்லாம் நனைஞ்சிருக்கோம், செடியெல்லாம் நனைஞ்சிருக்கோம், எல்லாம் நனைஞ்சிருக்கப்ப நம்ம ஹிருதயம் நனைஞ்சிருக்க வேண்டாமா? பக்தினால நனைஞ்சிருக்கணும் நம்ம ஹிருதயம். பகவானுக்கு நிறைய நனைஞ்சிருக்கணும் சுவாமிக்கு, எங்கேயும் நிறைஞ்ச அபிஷேகம் பண்ணியிருக்கணும். எல்லா அபிஷேகத்துக்காட்டிலும் நீங்கள் நிறைஞ்ச அபிஷேகம் சுவாமிக்கு செஞ்சுருக்கணும். இயற்கையே இயற்கை தான் ஈஸ்வரனுடைய சுரூபம். அந்த இயற்கையோட மனிதனுடைய செயற்கையும் அந்த இயற்கையோட சேரணும், சேரும்படியாக நனைஞ்சிருக்கணும். இவன் மனசு குளிர்ந்து இருந்தால் தான் அங்கேயும் அபிஷேகம் என்ன பண்ணுவான். அந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறப்போ இவனுடைய ஹிருதயம் பக்தி ரசத்தினால இவன் குளிர்ந்துருக்கணும், எல்லாம் நனைஞ்சிருக்கணும் இன்னைக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் ஆர்திரம். ஆர்திரம்னா நனைஞ்சதுன்னு அர்த்தம். ஆர்திரங்கிற வார்த்தைக்கு நனைஞ்சதுன்னு ஒரே அர்த்தம் தான். இந்த பூர்ணம் இன்னைக்கு ஆர்திரா நட்சத்திரம் இன்னைக்கு வருதோ அன்னைக்கு உலகம் முழுக்க நனைஞ்சிருக்கு. ஆர்திரா நட்சத்திரம் மாசம் மாசம் ஆர்திரா நட்சத்திரம் வருது, சித்திர மாசத்துலயும் வைகாசி மாசம். அப்பெல்லாம் பூர்ணிமையோட சேராது. பூர்ண சந்திரன் நிறைஞ்சாதான் அவனுடைய சந்திரனுடைய கிரணங்களால மனசெல்லாம் குளிர்ந்துருக்கு, மனசு குளிர்றது. அப்போ உலகம் முழுக்க இந்த பூர்ணிமையும் ஆர்திரையும் சேர்ந்துதானே உலகம் முழுக்க சந்திரனுடைய கிரணம் பனியினுடைய கிரணம் எல்லாம் சேர்ந்து நனையிறது. அதனால அந்த சமயத்தில் பகவான் வந்து ஸ்லோக சுரூபியானதுனால சமஸ்த பிரபஞ்சம் ஈஸ்வர சுரூபமானதுனால அவனுக்கு நிறைஞ்ச அபிஷேகம் பண்ணணும். நம்ம மனசும் குளிர்ந்து இருக்கணும், நிறைஞ்சிருக்கணும்.
அப்படி நிறைஞ்சு தரிசனம் பண்ணணும் அப்போ அப்படிங்கிறது தான் ஆருத்ரா தரிசனம்னு இன்னைக்கு பேர். இன்னைக்கு சமங்குடிசின்னு சொன்ன ஸ்லோகம் கூட கடைசியில் சுவாமி வந்து அப்படியே இந்த அவர் நர்த்தனம் பண்ணுறாரு அவர் பாட்டுக்கும், அந்த நர்த்தனம் நமக்கு என்ன தெரியுது, அவர் காலை தூக்கிட்டு நர்த்தனம் பண்ணுறத பார்த்தோம்னா அது ஒன்று தான் நமக்கு கத்தின்னு தெரியுது. அந்த இடதுகால் அந்த ஒரு சரணம் இருக்கே குஞ்சித சரணம்னு குஞ்சித பாதம்னு பேர் இருக்கு. குஞ்சித்தம்னா கொஞ்சம் வளைச்ச கால்னு அர்த்தம், அந்த இதுக்கு கால் எப்படி இருக்கும் இப்படி வளைச்ச கால்னு அர்த்தம் அதுக்கு. அந்த மாதிரி இருக்க முடியாதுன்னா குஞ்சித்தம்னா கொஞ்சம் வளைச்ச சரணம், அது ஒன்று தான்ப்பா நமக்கு கத்தி அப்படிங்கிறது அதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பகவான் நர்த்தனம் பண்ணுறதுனால அப்பேற்பட்ட ஆறு இன்னைக்கு காலமே ஆறுதராசனது அவருக்கு ஞாபகம் வந்து ஒன்றும் தெரியல, அதனால அந்த ஸ்லோகம் அவர் சொல்லிட்டார். அப்புறம் கேளதி பிரம்மாண்டன்னு ஆடுறாருன்னு அர்த்தம், அந்த சோ நான் தான் சர்வம் பிரபஞ்சம் முழுக்க நான் தான் அப்படின்னுட்டு நான் எல்லாம் இருக்கிறப்ப வேற என்ன விளையாட்டு தவிர வேற என்ன இருக்கு அப்படின்ட்டு அப்படி நர்த்தனம் பண்ணுறாரு அவர். அப்படின்னு பிரம்மாண்டத்தில் வேற ஒன்றும் பிரபஞ்சமே ஒன்றும் கிடையாது, விளையாட்டு தவிர ஒன்றும் கிடையாது, ரெண்டாவது வஸ்துலேன்னா விளையாட்டு தான் அப்படின்னு கேளதி பிரம்மாண்டேன்னு இந்த ரெண்டு ஸ்லோகத்தை ஒரு கீர்த்தனத்தையும் ஒரு ஸ்லோகத்தையும் சொன்னார். அதாவது பூர்ணமிக்கே ராகான்னு ஒரு பேர், இந்த நட்சத்திரத்துக்கு ஆர்திராங்கிற மாதிரி பூர்ணமிக்கு ராகான்னு பேர். ஆர்திரான்னு கேட்டிருப்பேள் அதுக்கு அர்த்தம் சில பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ராகான்னு கேட்டே இருக்க மாட்டேன் ரொம்ப குறைச்சலாக தான் கேட்டிருப்பேன். ராகான்னா பூர்ணமிக்கு பேர். இந்த ராகாங்கிறது காஞ்சியில் அம்பாள் காமாட்சி அம்பாளை பற்றி மூக்கர் எழுதியிருக்கிற 500 ஸ்லோகத்தில் ஸ்துதி சதகம்னு ஒரு சதகம் 100 அதில் ராகான்னு ஒரு பதம் வந்திருக்கு, அந்த ஸ்லோகம் ஒன்று சொல்கிறேன். அப்புறம் ஆச்சாரியால் இப்படி நான் சௌந்தர்யில் அதுலேயும் ஒரு ராக்கார்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு, அதையும் பூர்ணமேந்து அர்த்தம். இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சொல்கிறேன் எனக்கு ஜீவர் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சொல்லிடுறேன். முகபஞ்சத்தில் இருக்கிறது ராக்கார்னே ஆரம்ப ஸ்லோகத்துக்கு. ராகாச்சந்திர சமான காந்தி வதனா நாகாசிராஜஸ்துதா மூகானாமபி குர்வதி சுரசினி நீகாசவாக்வைபவம் ஸ்ரீ காஞ்சி நகரி விஹார ரசிகா சோகாபஹந்திரி சதம் ஏகா புண்ணிய பரம்பரா விஜயதே, ஏகா புண்ணிய பரம்பரா விஜயதே பசுபதே ஆகாரிணி ராஜதேன்னு அதுக்கு. அப்போ முதல்ல தப்பு, ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதே ஆகாரிணி ராஜதே. இதில் ராகாச்சந்திர சமான காந்தி வதனான்னு ராகாங்கிற பதம் இருக்கு, ஏகாமரேஸ்வர் பேர் இருக்கு, ஸ்ரீ காஞ்சிங்கிற பேர் இருக்கு, மூக்கனுடைய பேர் இருக்கு, எது சொல்கிறோமோ அவ்வளவும் ஒரு ஸ்லோகத்துக்குள்ளே வந்துட்டு. ராகாச்சந்திர சந்திரன் பூர்ணச்சந்திரன் அர்த்தம் ராகாச்சந்திரன்னா, ராகாச்சந்திர சமான காந்தி, சமான காந்தியுடைய வதனம்னா முகம். ராகாச்சந்திர சமான காந்தி வதனா நாகாதிராஜஸ்துதா, நாகாங்கிறதா ஒரு அதிகமான பதம், நாகான்னா சொர்க்கம் அர்த்தம். சொர்க்கத்தில் இருக்க முடியான தேவதைகளை கொண்டு இங்கே அம்பாளுடைய அனுகிரகத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நாகாதிராஜஸ்துதா மூகானாம் அப்படி குர்வதி சுரசுனி நீகாசவாக் வைபவம். சுரசுனா கங்கை, கங்கையினுடைய ஒரு பிரவாகம் எவ்வளவு சீதளமாயும் எவ்வளவு வேகமாயும் பாவனமாயும் இருக்கோ அப்படி மூக்கருடைய வாக்கிலேருந்து வரும்படியான கங்கா பிரவாகம் போல் இருக்கு அந்த வாக்கினுடைய பிரவாகம். மூகானாம் அப்படி குர்வதி அநேக மூக்கர்களுக்கு இந்த மாதிரி அனுகிரகம் பண்ணியிருக்கேன். சுரசுனி வாக்கா நீகாசவாக் வைபவம் ஸ்ரீ காஞ்சி நகரி விஹார ரசிகா சோகாபகந்திரி சுதம் நிறாம். நம்ம மனசில் ஏதாவது துக்கம் துக்கம் சோகம் இருந்தானா தட்சணத்தில் நிவர்த்தி ஆகிடுறது அம்பாளுடைய கிருப்பையினால. ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதே ஆகாரிணி ராஜதே, பரமேஸ்வரனுடைய புண்ணியங்கள்லாம் சேர்ந்து ஒரு உருவம் எடுக்கணுமானா நீ தான் சட்சாத் பரதேவத்துக்கு. ஏகா ஒரே உருவம், புண்ணிய பரம்பரா ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதே ஆகாரிணி ராஜதே. இதில் ராகான் இருக்கு, ராகாசந்திர சமான காந்தி வதனா நாகாசிராஜஸ்துதா மூகானாமபி குர்வதி சுரசினி நீகாசவாக் வைபவம் ஸ்ரீ காஞ்சி நகரி விஹார ரசிகா சோகாபஹந்திரி சுதம் ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதே ஆகாரிணி ராஜதே. இது முக ராகாங்கிற பதம் இங்கே பிரயோகமாக இருக்கு. அதே சௌந்தர் லஹரியில் லலாட்டம் லாவண்ய தித்தி விமலம் தித்தி விமலம் அபாதி தவயத்து தித்தீயம் தன்மன்யே முகுடகட்டிதம் சந்திரசகலம் விபர்யாசன்யாசாத் உபயமபி சம்பூயசமிதா சுதாலேபஸ்யூதி
பரிணமதி ராகா ஹிமகரஹா ராகா ஹிமகரஹான்னு இந்த ஆறுதல தேசத்தை கூட சேர்த்து சொல்ற மாதிரி இருக்கு. அதை பார்த்தோம்னா அம்பாளுடைய முகத்தை சொன்னா ராகா ஹிமகரன்னா ஹிமகரன்னா ஹிமம்னா பனி, கரன்னா பனியை பண்றவன் அர்த்தம். பனியை பண்றவனா சந்திரன் எவ்வளவு விஷயத்துல உஷ்ணகாலமா இருந்தாலும் சந்திரனை பார்த்த உடனே பனி மாதிரி, பனியை கண்டா எவ்வளவு நமக்கு விஷயத்துல இருக்கும் அந்த மாதிரி மனசு குளிர்ந்து போயிடுறதுங்கிறதுக்காக ஹிமகரன்னே சந்திரனுக்கு பேரு. அந்த ஹிமங்கிற பதத்தையும் சொல்லி பனிங்கிற வார்த்தையை சொல்ல முடியாத பதத்தை சந்திரனுக்கு பிரயோகம் பண்ணியிருக்காளுங்க ஆச்சாரியா. ராகா ஹிமகரஹா ராக பூர்ண சந்திரன், பூர்ணமான சந்திரன் பனியை போல சீதளமா இருக்க முடியாத கிரணங்களோடைய ராகாச்சந்திரன் பூர்ணச்சந்திரன் பரிணமித்து ராகா ஹிமகரஹான்னு அம்பாளுடைய முகத்தை சொல்ற காலத்துல இந்த அம்பாளுடைய நெத்தி இப்படி பார்த்தோம்னா இது ஒரு பாதி சந்திரனா இருக்கு, இன்னொரு பாதி சந்திரனை சேர்த்துட்டா பூர்ணச்சந்திரன் ஆயிடுறது. இந்த சந்திரனையே அப்படின்னுட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சுவானா பூர்ணமான ஒரு ராகா ஹிமகரன் ஆயிடுறதுன்ட்டு நெத்தியை பத்தி லலாட்டம் லாவண்ய திதிவிமலம் ஆபாவி துவையது தித்தீயம் தன்மன்யே முகுடகட்டிதம் சந்திரசகலம். நெத்தி இப்படி இருக்கு, ஈஸ்வரனுடைய சின்னமும் அம்பாளுக்கு இருக்கு, அம்பாளுக்கும் சந்திரகலை உண்டு, சந்திரகலாதாரணி அம்பாள். மேல சந்திரகலை இப்படி இருக்கு, நெத்தி இப்படி இருக்கு, பூர்ணமே ஆக வேண்டியது எப்போன்னு கேட்டா இதையும் இப்படி திருப்பி வச்சு அதையும் இப்படி திருப்பி வச்சா பூர்ணமான சந்திரகலை ஆகிடுறது. இந்த பாதியை இப்படி ஒன்று தூக்கிட்டு பார்த்துட்டு இருக்கு, இப்படி ஒன்று தூக்கி பார்த்துட்டு இருக்கு, சந்திரகலையும் இதுவும் ரெண்டையும் மாத்திரம் கொஞ்சம் சேர்த்து வச்சு பார்த்துட்டு போனா பூர்ணமான முகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பரிபூர்ணமான சந்திரமண்டலம் போல கட்டாத் பிரகாஷிக்கிறது இந்த தலாட்டம்ங்கிறது. தலாட்டம் லாவண்ய திதிவிமலம் ஆபாதி தவைய தித்தீயம் தன்மன்யே முகுடகட்டிதம் சந்திரசகலம். இது ஒரு சந்திரசகலம், இது ஒரு சந்திரசகலம். விபர்யாசன்யாசா விபர்யாசனே நாளுங்க வரைக்கும் அதனால எல்லாரும் பார்க்கறது உபன்யாசம் பண்றதெல்லாம் இன்னும் நாலஞ்சு நாள் கழிச்சு ஆகட்டும்ட்டு. இன்னைக்கு பூஜை கூட சாயங்கரம் பண்ண பூஜை கூட மத்தியானம் ஆயிட்டுது, அதனால எல்லாம் இன்னொரு நாலஞ்சு நாள் கழிச்சு எல்லாரும் தரிசனத்துக்கு வரவாடலாம், உபன்யாசத்துக்கு வரவாடலாம், நாலஞ்சு நாள் கழிச்சு வரலாம். மத்தியானம் ஆயிட்டு இன்னைக்கு. எப்படி இருந்தாலும் தாயார் வீடு பெரிய ஐக்கியம் நடக்கிறது, எல்லா தேவதைகளும் வரா, நான் போயிட்டு வரேன்னு அம்பாள் புறப்பட்டா. நீ போனா அவனுக்கு ஒரு அவமதி ஏற்படும், அதுல அவனுக்கு பக்தி குறைவா இருக்கு, அதனால போக வேண்டான்னு. இருந்தாலும் பிறந்தாத்துக்கு நான் போயிட்டு பார்த்துட்டு வரேனே அப்படின்னு அம்பாள் ஈஸ்வரத்துல சரி எப்படியானா போயிட்டு வா அப்படின்னா ஈஸ்வரனே அங்க ரொம்ப ஈஸ்வரனை கூப்பிடல, அவன்டாவது ஈஸ்வரனை நிந்திச்சுண்டு சிசுபாலன் வந்து கிருஷ்ணன் நிந்திச்ச மாதிரி பரமேஸ்வரனை நிந்திச்சுண்டு இத்தர தேவதைகள்லாம் இருந்துட்டு இருக்கிறதுல இந்த தட்சங்கிறவர் ஒரு பெரிய ஒரு பிரஜைகளுக்கெல்லாம் பத்தின்னு பேர் உலகத்துல வருஷ பிரஜாபத்தின்னு அவர் வந்து ஈஸ்வரனை நிந்திச்சதை கேட்டவுடனே சரி நம்முடைய பர்த்தாவை நிந்திக்க முடியாத வார்த்தையை கேட்டு கேட்ட இந்த காது இந்த சரீரம் இனிமே இருக்க வேண்டான்னு உடனே அக்னியில பிரவேசம் பண்ணிட்டா. உடனே மகாவிஷ்ணு இந்த சக்கரத்தை எடுத்து சக்கராயத்தை எடுத்து அதை தாங்கி அப்படியே சுத்தினார். சுத்தினா அநேக இடங்கள்ல அம்பாளுடைய சரீரமானது போய் விழுந்தது. போய் விழுந்த இடங்கள்லாம் இப்ப பீடஸ்தானம்னுட்டு 50 பீடங்கள்னு 51 பீடம்னு இப்போ வடக்கு இருக்க முடியாத அநேக க்ஷேத்திரங்கள் சக்தி பீடங்கள்லாம் அந்த அகாராதிஷ்டகாராந்தம் 50 பீடங்களாக போய் விழுந்ததுன்னு சொல்றது. அதனால அதுக்கப்புறமே வந்து தேஜஸ் பரம சீதளமாக இருக்க முடியாது, அக்னியெல்லாம் பிரவேசம் பண்ணினா. அதனால உடனே பரமேஸ்வரன் சங்கல்பத்தினால பகு சீதளமாக இருக்க முடியாதுன்னா ஹிமவான்னா ஹிமம்னா பனி, பனின்னா உடனே பரம சீதளமாக இருக்க முடியாதுன்னா ஹிமவானுடைய புத்திரியாக ஹிமத்கிரியுடைய புத்திரியாக ஆவிர்வவிச்சு. ஹிமத்கிரினா ஒரு சமுத்திரத்துக்கு சமுத்திர ராஜான்னு நமக்கு கண்ணுக்கு தெரியாம சமுத்திர ராஜா ஒருத்தர் இருக்கு, பூமிக்கு பூமி தேவின்னு ஒருத்தர் இருக்கார், அது அதிர்ஷ்டான தெய்வம். அது வெறும் மண்ணுகள்னு நினச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் மண்ணுகளும் மண்ணு கல்லோ காத்தோ தண்ணியோ எல்லாத்துக்கும் ஒரு அறிவு இருக்கு. அதனால அந்த அறிவு இப்போ நம்ம உடம்பு தொடுறோம், இப்போ உடம்பு தொட்டா ஏதோ ஒரு கொசு வந்து உட்கார்றது, அது என்ன நினைக்கும் வந்து உடம்ப பார்த்துவானா ஏதோ நமக்கு ஆகாரம் கிடைக்கிற ஒரு ரத்த மாம்சம் இருக்கிற இடம்னு அது நினச்சிட்டு இருக்கோம். இன்னும் ஏதோ வயசுல இருக்க முடியாது புழுக்களத்துலையும் இருக்கு. இவ்வளவு உடம்புக்கும் பென்ஷான் உடம்புக்கும் அரியவரம் தன்னதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், தன்னிருக்கான அதுக்கு தெரியுமா என்ன உள்ள இருக்க முடியாது நாகப்பூச்சிக்கும் புழுவுக்கும். அதனோ அந்த மாம்சம் ரத்தம் அந்த ஆபாசங்கள் மலம் இதைதான் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஜடமான வஸ்து தான் அது நினைச்சிட்டு இருக்கோம். இவ்வளவையும் நான் நினைச்சிட்டு இருக்க முடியாது ஒரு அறிவு ஒன்று இருக்குன்னுட்டு அதுக்கு இந்த நாகப்பூச்சிக்கும் உள்ள இருக்க முடியாத புழுவுக்கும் அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் நாமெல்லாம் இருந்துருக்கோம் இந்த பூலோகத்துல. அதில் இந்த பூமி முழுக்க தன்னுடைய சரீரமாக நினைச்சிட்டு சட்சாத் பூமி தேவின்னு வச்சிருக்கா. வருணன்னு ஜலத்தெல்லாம் தன்னுடைய சரீரமாக நினச்சிட்டு வருணன் வச்சிருக்கான். அவனுக்கு எங்கே அபசாரம் ஜலத்தில் பண்ணினாலும் அவனுக்கு போய் தெரியும். அது நமக்கு எங்கே ஒரு உள்ளிருந்து ஒரு புழு நம்ம இங்கே வெட்டினாலும் சரி ஒரு கடி கடித்தாலும் சரி நமக்கு தெரிகிற மாதிரி ஜலம் இருக்கிறதெல்லாம் தன்னுடைய சரீரமாக நினச்சிட்டு
அதுல எந்த அபசாரம் நடந்தாலும் வருணனுக்கு தெரியாது, இது உபசாரம் நடந்தாலும் தெரியும் அவனுக்கு, அபசாரம் நடந்தாலும் தெரியும், அது பிரகாரம் அனுகிரகம் பண்ணுவார். அதான் சமுத்திரராஜா என்ன எனக்கு வழி விடுறியா இல்லையான்னு உடனே ராமர் வந்து உடனே தனுஷ் எடுத்துட்டு கோபத்தை எடுத்துட்டு வரான்னா உடனே சமுத்திரராஜா இங்க இருந்து எடுத்துட்டு வந்து நமஸ்காரம் பண்ணினாருன்னு சொல்றது ராமாயணத்தை சொல்றதெல்லாம் அந்த சமுத்திரத்துக்கு அசிஷ்டான தெய்வம் ஒன்றும், அப்பேற்பட்ட மகாசக்தி உள்ளவாள், தபஸ் உள்ளவாள், ஈஸ்வர அவதார புருஷ எல்லாரும் பிரார்த்திச்சாலும் உடனே ரூபத்தோட வந்து அனுகிரகம் பிரார்த்திச்சாள் அந்த காலத்தில். அந்த மாதிரி ஹிமவான் சொன்னா ஹிமவத் பருவத்துக்கு அநேக புண்ணிய பருவத்தங்கள் இருக்கு, ஒவ்வொரு பருவத்துக்கு அசிஷ்டான தெய்வம் ஒன்று இருக்கு, அந்ததான் ஹிமவத் பருவம், ஹிமவத்கிரின்னு பேரு. அந்த ஹிமவத் புத்திரி பார்வதினு, பர்வதத்தினுடைய புத்திரி பார்வதினு, அதனாலதான் பேர் அம்பாளுக்கு. அதனாலதான் பனி மறையா இருக்க முடியாத பர்வதத்தினுடைய புத்திரியாக அம்பாள் அவதாரம் பண்ணினாள். உடனே இவ்வளவு அக்னியில சரீரத்தை பிரவேசித்தனால உடனே பரம சீதலமா இருக்க முடியாத அந்த இடத்துல அம்பாளுடைய இது ஒன்று பரமேஸ்வர சங்கல்பம் ஏற்பட்டு, அதுக்கப்புறம் தான் அந்த அம்பாள் வந்து பரமேஸ்வரனையே நாம் கல்யாணம் பண்ணிக்குவேன் பார்வதி தபஸ் பண்ணி, அதுக்கப்புறம் தான் பார்வதி கல்யாணம் நடந்ததுன்னு குமாரசம்பவம்னு காளிதாசன் பெரிய மகாகவி காளிதாசனா இருக்கிறான், ஒரு பெரிய காவியம் ராமனுடைய சரித்திரம் ரகுவம்சம்னு எழுதினா, அம்பாளுடைய சரித்திரம் அம்பாள் தபஸ் பண்ணி பரமேஸ்வரனை அடைஞ்சதுக்கு அடைஞ்சு சுப்பிரமணிய சுவாமி திருமியாவா பார்வதி பரமேஸ்வராளுக்கு அவதாரம் பண்ணிட முடியான அந்த சரித்திரத்தை குமார சம்பவம்னு விட்டு, அது ராமாயணத்திலேயே வருது. ராமாயணத்தில் வர்றதுன்னா ராமாயணத்தில் வர முடியான ராமனுடைய கதை, தசரதனுடைய கதை, அதுக்கப்புறம் அவளுடைய கோபனர் அஜனுடைய கதை, ரகுவனுடைய கதை, அதெல்லாம் சேர்த்து ரகுவம்சம்னு ராமாயணத்தில் வரதெல்லாம் எழுதியிருக்கேன். இதில் இதே மாதிரி அந்த ராமாயணத்திலேயே வருது சாட்சாத் பார்வதி பரமேஸ்வரருக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமி அவதாரம் பண்ணினது ஸ்கந்தோத்பத்தின்னு விட்டு ராமாயணத்திலேயும் வருது, அதுவும் ராமாயணத்துலேயும் வருது ஸ்காந்தத்துலேயும் வருது ரெண்டு இடத்துலையும் வருது. அந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கிறத எடுத்து அவர் ரகுவம்ச மகாகவி காளிதாசன் குமாரசம்பவம்னுட்டு எழுதியிருக்கார். இங்கே பார்வதி விவாகம் பண்ணினாள், அதனால சத்தின்னுட்டு அதனால பரமேஸ்வரன் சத்துபாகமே சத்தியாக இருக்க முடியாத காட்ட முடியாது பரமேஸ்வர அம்பாளுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டு போச்சு. பர்த்தாவனுடைய ஒரு இந்த சப்தத்தை நாம் கேட்டால் அந்த சரீரத்தை வச்சுக்கொண்டான்ட்டு, அதனால அம்பாளை நாம் வந்து சத்தின்னு அம்பாளுக்கு பேர். அவளை நாம் ஆராசிக்கிறது நாளைக்கு தைவழிக்கிறவன், அவளை நாம் ஆராசிக்கிறப்போ நாமும் நல்ல சீலம், நமக்கும் சரி நம்ம குழந்தைகளுக்கும் சரி நம்ம வம்சத்துக்கும் சரி நல்ல சீலம் இருக்கும்படியாக நம்ம செய்கிறதான் அம்பாளுக்கு மாவளுக்கு. அதனால் அம்பாளுக்கு மாவளுக்கு கூட்டு ஆராசிக்கிறோம், அம்பாளுக்கு நிறைய அபிஷேகத்துக்கு சீரம் கொடுக்குறோம், நம்மால் ஆனது பிரார்த்திக்கிறோம். அது எல்லாத்தையும் காட்டிலும் பிரித்து நம்ம நம்ம வம்சங்கள்லாம் சீலத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத நான் ரட்சிக்க வேண்டியது முக்கியமான காரியம். தரித்திரம் இருந்தாலும் இருக்கட்டும், கஷ்டம் இருந்தாலும் இருக்கட்டும், பாக்கி மானக்குறவு வந்தாலும் வரட்டும், நம்முடைய சீலமானது பெருசு, அதனால் குணம் பெருசு, சீலம் பெருசு அப்படிங்கிறத நம்ம வம்சங்கள்லாம் சீலம் இருந்தால் தான் இந்த வம்சத்தில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாரும் புள்ள குழந்தைகளோ பொன் குழந்தைகளோ எல்லாரும் நல்ல சீலத்தில் பிறந்தால் தான் அது வாழையடி வாழையாக நல்ல குணத்தோடு இருந்து க்ஷேமமாக இருக்கும். பாக்கியெல்லாம் எத்தனையோ வருது நமக்கு, சீலம் இல்லாத போனாத்த மாத்திரம் நம்ம கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதா, அது ஒன்றும் இல்லை. தரித்திரங்கிறதோ கஷ்டங்கிறதோ மானங்கிறதோ அவமானங்கிறதோ அது எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம சீலத்தை வச்சுக்கிறது அது இவ்வளவு இருந்தாலும் அது சாந்தத்தை கொடுக்கும், அதுதான் நமக்கு எப்போவும் நம்ம ரட்சிக்கக்கூடியது அந்த சீலங்கிறது. அதனால் நாளைக்கு சிவங்களில் நிறைய தைவள்ளி கல்யாணத்தினால இங்கேயும் தரிசனத்துக்கு வருவா, ஒரு பக்தியும் இருக்குது அம்பாள் இடத்துல, அதனால் எல்லோரும் வருவா. அதனால் அவளுக்கு எல்லாருக்கும் நாம் ஒரு சகாயம் பண்ணணும், ஒரு கடிதாசம் எழுதி பிரசாதம் கொடுக்குறதோட நம்ம மாதத்தில் நம்ம குழந்தைகளுத்தரும் நாமும் நம்ம குழந்தைகளும் ஒத்துறோம் இங்கே வரவாளாவது, இங்கே நாளைக்கு இன்றைக்கி வரவாளாவது சினிமாவுக்கு போக வேண்டாம் அப்படின்னு ஒன்று எழுதி அச்சு போட்டு அவளுக்கு கொடுத்துடணும் கையில். அது ஒன்று தான் சீலத்தை ரட்சிக்கக்கூடியது, முதல்ல ரட்சிக்கக்கூடியது அதுதான் நம்ம சீலத்தை ரட்சிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பீச்சுக்கும் ஒத்துரும் போக வேண்டாம், இதுக்கும் ஒத்துரும் போக வேண்டாம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு காரியமும் அந்த அனுகிரகத்தோடு இந்த குங்கும அனுகிரகத்தோடு நம்ம அதுதான் நம்ம ரட்சிக்கக்கூடியது. இங்கே வரவாளாவது மிஞ்சட்டோம் லோகத்தில், இதனால் ரொம்ப தூரம் வீணாக போயின்ட்டுருக்கு, அதனால் வம்சங்களும் வீணாக போகிறது, லோகத்துக்கும் அநேக கஷ்டங்கள் வருது, அநேக ஹிம்சைகள் மான அவமானங்கள் தசவுகள் கஷ்டங்கள் இதெல்லாம் ரொம்ப விகாரங்கள்லாம் வருது, இந்த மாதிரி பாபங்கள்னால தான் நமக்கு ஏற்படுறது. அதெல்லாம் இல்லாமல் மடத்துக்கு வரவாளாவது இந்த மாதிரி இருக்கட்டும்னு நாளைக்கு பிரசாதத்தோடு இந்த சினிமாவுக்கும் போக வேண்டாம் இந்த பீச்சுக்கும் போக வேண்டாம் அப்படின்னு ஒரு சின்ன வாக்கியத்தை எழுதி அதோட பிரசாதத்தோடு சேர்த்து கொடுத்துடணும்னுட்டு ஒரு ஆசனைக்கு இப்போ முதல்ல செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த என்ன நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ கஷ்டம் எத்தனையோ இருக்கிறது, அந்த மாதிரி கஷ்டங்களை நாம் இல்லாமே எத்தனையோ கஷ்டங்கள் வருது நமக்கு, இவ்வளவு நம்ம பண்ணாமே எத்தனையோ கஷ்டம் வருது. குழந்தைகள் பெரியவளானவுடனே திரும்பியும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஆற்ற விட்டு வெளியில் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறது ரெண்டாவது. கல்யாணம் ஆனவாளோ ஆகாதவளோ ஒத்துரும் வந்து சினிமாவுக்கு போக வேண்டாம், பீச்சுக்கு போக வேண்டாம்,
நாளைக்கு நாளைக்கு இங்கே தரிசனத்துக்கு வரவா. இந்த குழந்தைகளுக்கு ரிசுவானத்துக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறது. ரிசுவானத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் வீட்டு அனுப்புவேன், அப்போ சீக்கிரத்தில் கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி அதனால் அந்த மாதிரி இந்த மூணு வார்த்தையும் எழுதி ஒரு அச்சு போட்டு நாளைக்கு குங்குமம் பிரசாதம் கொடுக்கறதோட சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் சின்னதாக தனியாக அச்சு போட்டு, இது ப்ரைவேட்டுன்னு மேலே போட்டுறது, பப்ளிக் இல்லைன்னு ப்ரைவேட்டுன்னு போட்டுருது அப்படின்னு போட்டு. ஏன்னா நமக்குள்ள நம்ம சிஷ்யாளுக்கு நாம் செய்கிற காரியம் அது, லோகத்துக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதி பரவாயில்லாம் எல்லாருக்கும் கையில் ஒன்று கொடுத்துடணும்னு அபிப்பிராயம். நம பார்வதி பதயே. ஒரு 30-40 வருஷங்களுக்கு வந்து இந்த 1 ரூபா நோட்டு 5 ரூபா நோட்டு இதெல்லாம் அதிகமாக கிடையாது. 100 ரூபா 1000 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி அதிகமான பணத்துக்கு தான் நோட்டு போட்டு இருந்தா அந்த நாளில். அப்படி இருக்கிறப்போ ஒரு மலை ஒன்று இருந்தது, அந்த மலைக்கு அண்ணண்ட ஒரு இங்கிலீஷ் ராஜா இருந்தது, அந்த மலைக்கு இன்னண்ட ஒரு ஃப்ரெஞ்சு ராஜ்யம் இருந்தது. ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஞ்சுக்காரர்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இந்த தேசத்தில் ராஜ்யங்கள்லாம் இருந்த காலத்தில். அப்போ ஃப்ரெஞ்சில் எலெக்ஷன் நடக்கிறது உண்டு. அப்போ அந்த நாளில் பிரிட்டிஷில் அவ்வளோ எலெக்ஷனில் கலகங்கள் அராஜகங்கள்லாம் அதிகமாக கிடையாது. ஃப்ரெஞ்சில் தான் எலெக்ஷனில் ரொம்ப கலகங்கள் அராஜகங்கள் ஜாஸ்தியாக நடந்துட்டு இருந்தது. அப்போ இந்த ஃப்ரெஞ்சுலக்கும் அண்ணண்ட பிரிட்டிஷ்லக்கும் ஒரு மலை ஒன்று இருந்தது நடுவில். இந்த இங்கே ஒரு பெரிய மனுஷன் தான் ஃப்ரெஞ்சு எல்லையில், அவன்கிட்ட நிறைய பணம் இருந்தது. அந்த பணத்தெல்லாம் எலெக்ஷன் டயத்தில் அடிக்கிறது, குத்துறது, வெட்டுறது, இருக்கிறத தூக்கிட்டு போய்டுறது, வீட்டெல்லாம் பலாத்காரமாக விடுறது, இப்படிலாம் ஃப்ரெஞ்சு ராஜ்யத்தில் பண்ணிட்டு இருந்தான். அவன்ல இவன் இருக்கிற பணம் நல்ல பணக்காரனாக இருக்கான், இந்த எலெக்ஷன் சமயத்தில் இவன் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு விட்டு விடலான்ட்டு ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக இவன் வீட்டு சித்திரத்துக்கு ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டு பக்கத்தில் கொல்லை பக்கத்தில் மலை இருந்தது. இந்த மலையில் போய் ஏறி மல்ல ஏறி மலை உச்சியை தாண்டிட்டா அங்கப்புறம் பிரிட்டிஷ் போலீஸ்காராக இருக்கா, அங்கே ஒன்றும் இந்த எலெக்ஷன்காராக இந்தியூர்காராக வர முடியாது, ஃப்ரெஞ்சு கலகக்காரெல்லாம் வர முடியாது. அவனுக்கு ஒரு 10-20 லட்சம் ரூபா இருந்தது. அவன் என்ன பண்ணினா இந்த ஃப்ரெஞ்சு நோட்டு அதிகமாக இங்கெல்லாம் செலவணியாக அதேன்ட்டு எல்லாம் நிறைய இரும்பு பொட்டிகளை 30-40 இரும்பு பொட்டிகள் தயார் பண்ணி அதில் தங்க நாணயமாயும் வெள்ளி நாணயமாயும் 2000 பவுனாயும் அரைப்பவுனாயும் இப்படிலாம் நிறைய ஒரு 10-15 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி வச்சிருந்தான். இந்த அந்த அந்த இங்கே வந்து உபயோகப்படாதுன்னுட்டு எல்லாம் பணமாகவே வச்சுட்டு இருந்தான். அவன் 10 ரூபாயும் மூட்டை கட்டிண்டு முல்ல இந்த மலையினுடைய உச்சிக்கு வந்து இன்னொன்றா வந்து ஒன்று பிரயத்தனம் பண்ணினான். அப்படி பிரயத்தனம் பண்ணுறப்போ அதனால் முடியல, இவ்வளவு பாரதத்துக்குண்டு ஏறத்துக்கு முடியல மலையில். அதுவும் திருட்டுத்தனமாக கிடுகிடுன்னு ரொம்ப வேகமாக ஏறவன்ட்டுருக்கு. அவன் அந்த எலெக்ஷன் கலாக்காரெல்லாம் கிட்ட கிட்ட வந்துட்டு இருந்தான், அவனால் ஏற முடியல. சரியா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சொல்லிட்டு ஏதோ ஒரு 1000 ரூபாயாவது ஒரு 4000-7000 ரூபாவது பவுனாக வச்சுக்கலாம்னுட்டு அப்படி நினச்சிட்டு வந்தான். அப்போ அந்த ஃப்ரெஞ்சு போலீஸ்காரன் தான், அவன் இங்கிலீஷ் போலீஸில் பெரிய அதிகாரி, அவன் போலீஸ்காரர்களுக்கு சொல்லிச்சு எங்களால் நிறைய லட்சக்கணக்கில் இங்கிலீஷ் நோட் இருக்குன்னுட அதுக்கு தானே பணம் கிடைக்குமான்ட்டு போய் விசாரிச்சுடுவான்ட்டு சொல்லி வச்சேன். இவன் பணக்காரனாச்சுன்னுட்டு அந்த போலீஸ் சேர்ந்தவத்தான் 4-5 லட்சம் ரூபாய்க்கு நோட்டுக்கு பணம் கிடைக்குமான்னு கேட்டான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இப்போ இவ்வளவு பணத்தையும் எடுத்துட்டு
நம்ம மேல ஏற முடியாதுன்னு, இல்ல அதுக்குள்ள நம்ம ஏற முடியாது, சொத்தையும் விட்டுட்டு போயிடணும். ஆசைப்பட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு எடுத்தா கூட அதுவும் தூக்கிண்டு போறதுக்குள்ள வந்து சத்துருக்கள் வந்து நம்ம இழுத்துட்டு வந்துருவா, பிடிச்சு இழுத்து கீழே போட்டுடுவா. அதனால இந்த பணத்தை எடுத்துட்டு போக முடியாது. அப்ப எவ்வளவுக்கும் தன்னோட எத்தனை ரூபாய்க்கு நீ நோட்டு கொடுக்குறேன்ட்டு கேட்டா, எவ்வளவு இருந்தாலும் கொடுக்குறேன் அப்படின்னா, அப்ப தன்னுடைய சொத்து முழுக்க நோட்டாவே பண்ணி அப்படியே அந்த நோட்டை துணியில சொல்லிட்டு மலை மேலே ஏறி அக்கறைக்கு போயிட்டான். அவ்வளவு பணமும் அவனுக்கு ஏ நாணயமா இருந்தா அதை ரசிச்சுன்னு இருக்க முடியாது, தனக்கு உபயோகப்பட முடியாது. எல்லாம் நோட்டா மாத்தி விட்டுறதுனால அங்க வந்து தனக்கு மலை மேல ஏறி மலைக்கு அக்கறையில் போய் சூக்ஷமா அங்க போய் உடனே அதெல்லாம் திரும்பி நோட்டுகள்லாம் வச்சுட்டு பேங்க்லயும் எங்கேயும் மாத்திட்டு பட்டுக்கும் ரொம்ப க்ஷேமமா வியாபாரம் வியாபாரம் பண்ணிட்டு சௌக்கியமா இருந்தேன் அப்படின்ட்டு ஒரு கதை சொல்றது. அதாவது நமக்கு பெரிய ஆபத்தா இருக்கிறப்போ நிறைய பணம் இருக்கு, நிறைய காசும் பணமா இருக்கு, செப்பு காசும் வள்ளி காசும் தங்க காசுமா இருக்கு. இதெல்லாம் இன்னொரு அரை மணிக்குள்ள பெரிய ஆபத்து வர போறதுன்னா இவ்வளவையும் தூக்கிட்டு போக முடியாது. அவ்வளவையும் தூக்கிட்டு போறதுக்கு எந்த மாதிரி மாத்தி தூக்கிட்டு போனா நாம் எடுத்துட்டு போகலாமோ அந்த மாதிரி மாத்துறதுக்கு நோட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அது கிடைச்சிட்டு தானே நாம் இந்த ராஜ்யத்தை விட்டு இன்னொரு ராஜ்யத்துக்கு போறப்ப கூட அது நமக்கு உபயோகப்படும். இல்லாமனா இந்த ராஜ்யத்திலேயே போட்டுட்டு தான் போகணும். நம்ம உயிரை மாத்திரம் காப்பாத்திட்டு உயிர் மாத்திரம் போகும் இன்னொருவருக்கு இந்த பணமெல்லாம் வராது, இந்த பணமெல்லாம் இங்கேயே விட்டுட்டு தான் போகணும். அந்த மாதிரி நம்ம எல்லாரும் இந்த பூலோக ராஜ்யத்தை விட்டுட்டு இன்னொரு ராஜ்யத்துக்கு போய்தான் ஆகணும். இன்னைக்காவது உலகத்தை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் போயிட்டான்னு இருக்கோம். நமக்கு இந்த நாளும் போயிட்டு இருக்கோம், நாமும் ஒரு நாளைக்கு போகிறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். போகிறப்ப இங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடுறோம், ஒன்றும் எடுத்துகிட்டு போக முடியல. அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துட்டே போக முடியா ஒரு நோட்டு ஒன்று ஒரு நோட்டாக ஒன்று மாற்றணும்ன்ட்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அந்த நோட்டு தான் தர்மம் தர்மம்னு பேர். அதனால இவ்வளவு பணத்தையும் தர்மமா பண்ணி வச்சுட்டா தர்மங்கிறது பின்னோடையே வரும். அதனால எங்க போனாலும் விடாது. நம்ம தர்மம் பண்ணாத பணமா மாத்திரம் வச்சிருந்தோம்னாக்கா பணமும் சுகம், இங்க இருக்கிற போகமும் சுகமும் இப்படியே பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னாக்கா இந்த போகமும் சுகமும் இன்னும் பாவமா தான் மாறும். பாவத்தை தூக்கிட்டு போனோம். இப்போ பாக்கி இருக்கிற பணத்தை பணம் அப்படியே வச்சுடணும். ஏதோ காமமோ சுகமோ போகமோ இதெல்லாம் அனுபவிச்சோம்னா அவ்வளவும் பாவ நோட்டா கையில் இருக்கும், அதனால புண்ணிய நோட்டா இருக்காது. பாக்கி பணம் இருந்தானே அப்படியே இருக்கும். அது புண்ணிய நோட்டும் இல்லையா பாவ நோட்டும் இல்லையா அப்படியே கிடக்கும். அது நாம் எடுத்துட்டு போக முடியாது. அதனால நாம் எப்படி இருந்தாலும் நாம் வந்து நிச்சயமா அந்த தேதியில போய் ஆகணும். இதோட தேதியில அப்போ போறப்போ நம்ம இருக்கிறது எல்லாம் பணத்தை மாத்திரம் இல்லை, உடல் இருக்க முடியாது, சரீரத்தில் இருக்க முடியாது ஒரு சக்தி, வாயில் இருக்க முடியாது, நாக்கில் இருக்க முடியாது ஒரு சக்தி, எல்லாத்தையும் தர்ம நோட்டா மாத்திடணும். எத்தனைக்கு எத்தனை நாக்கு வந்து பொருத்தியாருக்கு நல்ல உபகாரமான ஒரு வார்த்தையும் அவனுக்கு நல்ல புத்திமதியும் பொருத்தியார் நன்மைப்படுக்க முடியாத ஒரு வார்த்தைகளும் பகவானுடைய ஒரு நாமத்தையும் நாம் சொல்லி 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 இவன் வம்பு வம்பு பேசிட்டு இருந்தோம்னா அதுவும் ஒரு தினசா அது கடன் நோட்டா மாறும். அதனால இப்ப நமக்கு இருக்க முடியாத வாய்க்கு இருக்கிற நாக்குக்கு இருக்கிற சக்தி, உடம்பு இருக்கிற சக்தி, உடம்பு இருக்கிற சக்தினால எவ்வளவோ உபகாரம் பண்ணலாம், எவ்வளவோ ஸ்திரமான காரியம் செய்யலாம். அதனால உடல் பொருள் ஆயுன்னுட்டு வாக்கும் கூட சேரும், இதுல மனோ வாக்கு ஆயம்னுட்டு இவ்வளவையும் நோட்டா மாத்தி கையில வச்சுட்டு போனா இடுப்புல சொல்லிட்டு போனா அதனால இந்த உடல் போனா கூட அங்கே போய் ஏதோ ஒன்று போறத இதை விட்டுட்டோம், அது போறதுனுடைய இடுப்புல இவ்வளவு இருக்கும். அப்படியே தர்மமா இருக்கும். தர்மம் தான் எங்க நாம் போனாலும் நம்ம விடாம தர்மம் மாத்திரம் வர முடியல, அதர்மம் கூட வரும், பாபம் வரும், புண்ணியம் வரும் சேர்ந்து.
அதனால பாவம் பண்ணாம இருக்கணும், அது வராம இருக்கிறதுக்கு. இருக்கிற பொருள் எல்லாம், பொருள்னா பணம் மாத்திரம் இல்ல, பணமோ வாக்கு சக்தியோ சரீர சக்தியோ மனசுக்கு ஒரு சக்தி கொடுத்துருக்கு சுவாமி. இவ்வளவுக்கும் ஒரு சக்தின்னு இருக்கு, அந்த சக்தி முழுக்க நல்லாவே உருவ பண்ணி வச்சுட்டோம்னா அது நல்ல நோட்டா இருந்து பின்னோடய வரும். இல்லவனா இங்கேயே கிடக்கும், அப்படியே வச்சிருந்தோம்னா அவங்க போயிடும், நம்ம அடுக்குன்னு போக முடியாது. அழுதுனா மோ எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன் விட்டுட்டு போறேன்ட்டு அழுதுண்டு போவோம். நம்ம ரெண்டு பேரும் நமக்கு ஏதாவது உனக்கு என்னென்ன பிரியம்ப்பா அப்படின்ட்டு ஒருத்தர் கேட்டா, ஒருத்தருக்கு எனக்கு இப்போ 4 சாமான் பிரியம், எனக்கு 10 சாமான் பிரியம், எனக்கு 20 சாமான் பிரியம்ன்ட்டு ஒவ்வொருத்தர் ஒரு பிரியமான சாமான்ல சொல்லுவா. இந்த சாமான்லாம் எத்தனைக்கு எத்தனை எத்தனை சாமான் எனக்கு பிரியமா இருக்கோ அத்தனை அந்த பிரியம் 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 வைக்கிறதுங்கிறது என்ன அர்த்தம்னு கேட்டா, எத்தனை சாமான்ல இவன் பிரியம் வைக்கிறானோ அத்தனை அழுகைக்கு முளை அடிச்சாச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு பிரியம் சாமான்னா ஒண்ணு அது நமக்கு முந்தி போயிட்டுதானா போயிட்டு நாம் அழுவோம், அது அதுக்கு முந்தி நாம் போயிட்டோம்னா சரி இதெல்லாம் விட்டுட்டு போறவங்க நாம் அழுவோம். அதனால எப்படி இருந்தாலும் ஒன்றும் அதுவா விடும் இல்லாமல் நாமா விடுவோம். நாம் விட்டு போக வேண்டியமான சந்தர்ப்பம் வரும், அது விட்டு போக முடியாத சந்தர்ப்பம் வரும். இல்லாமனா ரெண்டுக்குள்ள ஒன்றும் ஆறு முந்திச்சுனாலும் சரி பிரிவு பிரிவு தான். ஒன்று சேர்க்கேங்கிறப்போ ஒரு ஒரு சேர்க்கணும், நாம் அதோட சேரணும்ன்ட்டு இது வேணும் நமக்கு வேணும் வேணும் வேணும்னு சேர்த்து வைக்கிறோம். அது பிரியம் அது பிரியம்னுட்டு எனக்கு எத்தனை பிரியம்னா எனக்கு புஸ்தகம் பிரியம், எனக்கு ஏதோ சங்கீதம் பிரியம், எனக்கு குழந்தைகள் பிரியம், இது எனக்கு என் சம்சாரத்தில் பிரியம், எனக்கு வீடு பிரியம், தோட்டம் பிரியம் அப்படின்னுட்டு, எனக்கு பணம் பிரியம்ன்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிரியமாக இருக்கும். எனக்கு படிப்பு பிரியம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா பிரியம்னு சொன்னால் அது என்றைக்கு இருந்தாலும் அதை விட்டுட்டு நம்ம போகணும், இல்லைனா நம்ம விட்டுட்டு அது போகும். அந்த அது போகும் இல்லைனா நம்ம நம்ம போகணும். போகிறப்ப அத்தனைக்கு அத்தனை ரொம்ப துக்கம் இருக்கு, அழுகை இருக்கு. அப்போ பிரியம் வைக்கிறதுன்னு என்ன அர்த்தம், எத்தனை பிரியம் வச்சிருக்கோமோ அத்தனை அழுகைக்கு வெற முதல் போட்டாச்சு, வெற வெற போட்டாச்சு அர்த்தம் இருக்கு. அது பெரிய துக்கமாக கடைசியில் வந்து முடியும். அதனால அதுவும் போக வேண்டாம், அதுவும் நம்ம விட்டு போக வேண்டாம், நாமும் அதை விட்டு போக வேண்டாம். நாமும் அதுவும் சேர்ந்துருக்கிறப்பவே நமக்கு உனக்கும் ராஜினாமா பண்ணிவிட்டேன்னு சொன்னால் நானா பண்ணுவானா அழுகை இல்லை. அதுவா பிச்சுன்னு போனாலும் அழுகை, நம்ம இன்னொருத்தும் பிச்சு பிடிச்சி இதுன்னு போனாலும் அப்பவும் அழுகை. இது ரெண்டும் இல்லாம ரெண்டும் சந்தோஷமா இருக்கிறப்பவே சரி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்துருவோம் அப்படின்னு ஒவ்வொரு சாமான இடத்துலையும் சொல்லிட்டோம்னா எந்த சாமான இருந்தாலும் சரி அது ரெண்டு நமக்கும் அதுக்கும் இப்பவே நம்ம வந்து ராஜ்யம் பேர்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சுடுவோம், பாகம் பண்ணி விடுவோம். கோர்ட்டுக்கு போறதுக்கு முந்திய நம்ம வந்து ராஜியா ஒருத்தருக்கு ஒருத்தர் சமையல் தனியா வச்சுடுவோம்னுட்டா சமம் இல்லைங்கிற மாதிரி எத்தனை சாமான நடக்கிறது நமக்கு பிரியம் இருக்குன்னு உன்னை கணக்கு பாக்குறது எனக்கு அது பிரியம் இது பிரியம்னுட்டு. ஒன்னும் அது நம்ம விட்டுட்டு போறான்னு சரி, நம்ம ஆர்வத்தம் இதை விட்டுட்டு இருக்குன்னு போனாலும் சரி, அதுக்கு முந்திய இருக்கிறப்போ அதுதான் ராகம்னு ஆசை இல்லாததுன்னு பேரு, வைராக்கியம்னு பேரு. அதனால இதுதான் பர்த்திருஹரின்னு ஒரு பெரிய மகன் இருந்தார். அவர் பெரிய பழைய நாள் இருந்த ஜானிகள்ல அவர் ஒருத்தர் பெரிய ஜானியவர். அவரெல்லாம் சமஸ்கிருதத்திலேயே ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார், சதகங்கள்னு எழுதியிருக்கார் நிறைய. அவர் சொல்றீங்க, எத்தனை நாள் இருந்தாலும் நமக்கு வேண்டிய ஆசையுள்ள விஷயங்கள், நாம் சந்தோஷப்பட்டு ஆசைப்பட்டு இருக்க முடியாத விஷயங்கள் அது போகத்தான் போறது. அவசியம் யாதார ஸ்திரதரம் உஷித்வாபி விஷயாக. இந்த விஷயங்கள் மரத்திலிருந்து மாங்காய வடுக்குன்னு இழுத்தா அது கண்ணில் ஜலமாடுறது, நல்ல பக்குவம் ஆகிட்டு தானா அப்புறம் தானா விட்டுறது, மாம்பழம் தானா விழுந்துடுறது. அப்புறம் ஜலம் வர்றதே இல்லை காம்புல, காம்புக்கும் நாமும் இந்த மாங்காயும் சேர்ந்து இருக்கணுமேன்னு
காம்புக்கும் ஆசை, மாங்காய்க்கும் ஆசை. இது பலாத்காரமா பிடிச்சி இருந்தா இதுவும் அழகாது அதுவும் அழகுது. அந்த காம்புலையும் ஜலம் அழகுது, இந்த மாங்காயிலையும் ஜலம் சொட்டுறது. அதனால நல்ல பக்குவமாயிட்டு தானே அம்மா, அது கசப்பு பிடிப்பெல்லாம் இருக்கிற சமயம் அது நல்ல திருப்பி வந்துட்டு தானா அப்ப பக்குவமாயிடும். பக்குவமாயிட்டு தானா தானா ஒத்து பழம் தானா விழும். அப்போ அந்த காம்புலையும் ஈரம் இருக்காது, இந்த பழத்துலயும் ஈரம் இருக்காது, கஞ்சலம் சரியாது. இப்போ அதனால சந்தோஷமா இருக்கும். இப்போ பக்குவமாயிட்ட மனசு தானா விட்டுடும். அந்த மாதிரி எல்லாம் பக்குவமாயி அது வந்து அது தானா நமக்கு எத்தனை நமக்கு இஷ்டமான பதார்த்தம்னு ஒண்ணுமே கிடையாது அப்படின்ட்டு முதல்ல இப்ப ராஜினாமா பண்ணிட்டோம்னா நமக்கு சிரமமே இல்லை. அதெல்லாம் இந்த ஆசைய ராஜினாமா பண்ணிட்டு தர்மவன் மட்டா மாத்திக்கணும். நம்ம சரீர சக்திக்கு உடலுக்கு இருக்க முடியாத வன்மை நாவன்மை. நாவலர் நாவலர்னு சொல்றது அந்த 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 நாவலர் இந்த நாவலர்னுட்டு சுப்பிரமணிய நாவலர் ஆறுமுக நாவலர் இப்படி அது சில பேருக்கு நாவலர்னு வேறு. நம்ம படித்தவர்களுக்கு நா வன்மை உடையவர்கள் நாவலர், நாவில் வல்லவர்கள் நாவல்லவர், நாவல்லர் நாவலர் என்ன நாவலர்னு அதனால வச்சு அந்த மாதிரி கெட்டிக்காரா. நாக்கு வன்மை உள்ளவர் எழுதுற நாவலர் எழுதுற நூலுக்கு தான் நாவல்னு வேறு. என்ன இங்கிலீஷும் தமிழும் உறவு கொண்டாடுறது அந்த இடத்துல வந்து பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி ஆச்சார்யாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவ ஐக்கிய ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ.
சர்வசாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமகாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ,
குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே
அன்னனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம் பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.